என்னமோ சமைக்க போய் என்னமோ ஆனாலும் அது டேஸ்ட்டாக வருதுன்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் இன்னைக்கு எனக்கு நடந்தது. நான் செய்ய போனது மேங்களூர் ஸ்டைல் சிக்கன். ஆனால் ஆனது வந்துட்டு ஆனியன் சிக்கன் ஃப்ரை. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிறது. ஆனியனை நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு மஞ்சள், உப்பு, காரம், சிக்கன் மசாலா, கொரியாண்டர் போட்டு நல்லா வதங்கிட்டு அது ஆயில் விட்டதுக்கப்புறம் அதில் தண்ணி போட்டு ஒரு முட்டையை உடச்சிட்டு மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களோட சிக்கன் ஆனியன் ஃப்ரை இஸ் ரெடி. இந்த டிஷ் நான் சமைக்கிறது இன்றைக்கி முடியவே இல்லைடா. இன்றைக்கி வந்துட்டு மேங்களூர் ஸ்டைலில் செய்யணும்னு நினச்சிருந்தேன் இந்த வீடியோக்காக. பட் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணால் எதுவுமே இல்லை. இன்னும் வெளியே ஹெவி ரெயினால் எந்த ஆன்லைன் இதுலேயும் ஆர்டர் வரல இன்றைக்கி. ஸோ நான் இது சமைச்சது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஏதோ இந்த டிஷ் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாய், குட் டே.